விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டிப்பர் ஒரு ட்ரெய்லர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஃபஸ்ட்டு 2007 மாடலுங்க. இது டிப்பர் சிங்கிள் ஓனருங்க. இந்த டிப்பருக்கு இதோட சேஸ்னு பார்த்திங்கன்னா 8 அங்குலம் இருக்குன்னு ஓனர் சொல்லியிருக்காரு. இந்த டிப்பரோட மேக்கர்னு பார்த்திங்கன்னா ஸ்ரீராம் கம்பெனிங்க. பிளாட்ஃபார்ம்னு பார்த்திங்கன்னா பிளைன் பிளாட்ஃபார்ம்ங்க, ரீபெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த டிப்பருக்கு பார்த்திங்கன்னா 5 டோர் இருக்குன்னு ஓனர் சொல்லியிருக்காரு. இந்த டிப்பர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்திங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. ஃபைனலாக இந்த டிப்பருக்கு என்ன ப்ரைஸ் சொல்லியிருக்காங்கன்னா 1,25,000 சொல்லியிருக்காங்க. இந்த ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் ப்ரைஸ் தான் ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. அடுத்து என்ன ட்ரெய்லர் சேல்ஸ்க்கு வந்திருக்குன்னா 1994 மாடலுங்க. இந்த ட்ரெய்லருக்கு 8 வீல் ட்ரெய்லருங்க. இந்த ட்ரெய்லர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் தாங்க இருக்குது. ஃபைனலாக இந்த ட்ரெய்லருக்கு என்ன ப்ரைஸ் சொல்லியிருக்காங்கன்னா 1,40,000 சொல்லியிருக்காங்க. இந்த ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் ப்ரைஸ் தான் ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பரை சேல்னு போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ண உதவுவோம். இந்த டிப்பர் அண்டு ட்ரெய்லர் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் லொக்கேஷனில் இருக்குது. ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய டிப்பருக்கு ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பர், செகண்ட் இருக்கக்கூடிய ட்ரெய்லருக்கு செகண்ட் இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.